இன்று நாம் பார்க்கக்கூடிய எளிய மூலிகை மருத்துவம் என்னவென்றால், சளி, இருமல், நெஞ்சு சளி போன்றவைகளிலிருந்து விடுபட ஒரு எளிய அனைவரும் பயன்படுத்தக்கூடிய மருத்துவம் ஆடாதோடா இலை என்று சொல்லக்கூடிய அந்த ஆடாதோடா இலையை 3 பறித்து அந்த 3 இலைகளை 2-3 கட் பண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு 4 டம்ளர் தண்ணீர் விட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு சிற்றரத்தை, நாட்டு மருந்து கடையில் சிற்றரத்தைன்னு கிடைக்கும், அதை அதனுடன் நசுக்கி போட்டு அதை கொதிக்க வைத்து 1 டம்ளராக வற்ற வைத்து அதில் நமக்கு தேவைக்கேற்ப சர்க்கரை கலந்து கொண்டு காலை மாலை 3 அல்லது 4 நாள் 5 நாள் குடித்து வந்தால் நெஞ்சு சளி கரைந்து இருமல் அனைத்தும் சரியாகும். ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவம். கிராமப்புறங்களில் இன்றும் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம். அனைவரும் பயன்படுத்திக்கலாம். MS சித்தா சிகிச்சை மையம்.